டுடே ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெசிபி ஈஸி அண்ட் ஹெல்த்தி பன்னீர் டிக்கா இல்லை பன்னீர் ஃப்ரை பண்ணலாம். வீட்லேயே ஈஸியாக பன்னீர் ஒன்று வாங்கிடுங்க. ஸ்லைஸாக நீட்டாக கட் பண்ணால் குழந்தைங்களுக்கு பிடிக்கும், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாதிரி. அதுக்கு தேவையானது கொஞ்சம் தயிர், இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு, மிளகுத்தூள் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் தவாவில் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக திருப்பி போட்டு ஒரு 2 மினிட்ஸுங்க ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு ஈஸியாக நம்ம கொடுத்துலாம். கொஞ்சம் சாஸ் வச்சு டக்குன்னு காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தி. 100 கிராம் பன்னீரில் 175 கலோரிஸ் நம்மளுக்கு ப்ரோட்டீன் கிடைக்குது. சிக்கன் ஆமா இது பரிசி என்னது, குழந்தைங்களுக்கு அது சிக்கன் பீஸாக தெரியுது. ஓகே இருக்கட்டும், அதுவும் ப்ரோட்டீன் தான், பன்னீரும் ப்ரோட்டீன் தான், ஹெல்த்தியான ப்ரோட்டீன். குழந்தைங்க ரொம்ப குஷி ஆகிட்டாங்க.